ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸோட ட்வின் ஸ்பின் அப்படிங்கிற கிரவுண்ட் சக்கர். இது வந்து ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்குது. இதோட காஸ்ட் வந்து 100 ருபீஸு. இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி நம்ம இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, டைமிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிளாஸ்டிக் வீலில் கொடுத்துருக்காங்க, பார்க்க நல்லாயிருக்கு.